கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாதாக. பிரியமானவர்களே, இன்றைய தின செய்தி தலைப்பு கீழே வேர் மேலே கனி கொடுப்பார்கள். ஏசாயா 37 அதிகாரம் வசனம் 28 முதல் 32 வரை. யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். ஆமென். கீழே வேர் தப்பி பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். இந்த வாழ்க்கையின் அடிப்படை சத்தியம் இது. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனி கொடுப்பான். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாயில் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான் என்றார். எரேமியா 17 அதிகாரம் 7-8 வசனம். நம்பிக்கை என்னும் வேர்கள் நமக்கு முதல் கண் வேண்டும். ஆபிரகாம் என்ன பெரிய மரம், என்ன மிகுந்த கனி கொண்ட வாழ்க்கை. இதை நாடுவோம், அடைந்தே தீர்வோம் என்றும் விசுவாசத்தினாலே கிறிஸ்து உங்கள் இருதயங்களில் விசுவாசமாய் இருக்கவும் நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்பட்டவரும் வேண்டிக் கொள்கிறேன். நம்முடைய ஆண்டவர் வாழ்க்கையில் வேர்கள் கர்த்தருடைய வார்த்தைகளும் கர்த்தருடைய அன்பில் போக வேண்டும். அப்பொழுதுதான் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பவர்கள் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். என்னதொரு சிறந்த கனி! ஜெபத்தில் நமக்கு மற்றவர்களுக்கும் பரலோகத்தின் புண்ணியங்களை ஆசீர்வாதங்களை கொடுப்பவர்களாகவே அன்றோ என் பிதா மகிமைப்படுவார். இந்த கனியை நம் மனதிலும் எண்ணி பார்க்க முடியாது. எனக்கு சீசராக இருப்பீர்கள். நம்முடைய வேர் இயேசு கிறிஸ்துவில் இருப்பதால் இயேசுவின் சீசரா போகும் நாம் அடைவது என்ன? நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்த எனக்கு தந்த மனுஷருக்கும் உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன். அவர்கள் உம்முடையவர்களாக இருந்தார்கள். அவர்களை எனக்கு தந்தீர். அவர்கள் உம்முடைய வசனத்தை கைக்கொண்டிருந்தார்கள். ஆமென்.